Hey guys, Assalamu alaikum. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது ஒரு குயிக்கான எக் பட்டர் garlic ரைஸ். ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்வோம். அண்ட் இப்போ இதில் பட்டர் ஆட் பண்ணிக்கொள்ளணும். பட்டர் மெல்ட் ஆகின பிறகு இது கூட கார்லிக் அண்ட் ஆனியன் க்ரீன் சில்லி சால்ட் சேர்த்துட்டு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு சாட்டே பண்ணிக்கொள்ளணும். அண்ட் இப்போ இது கூட முட்டை பெப்பர் சேர்த்துட்டு அகெயின் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு சாட்டே பண்ணிக்கோங்க. முட்டை இந்த மாதிரி ஸ்க்ரம்பிள் ஆகிட்டு வரப்போக்குள்ள இது கூட நாங்கள் குக் பண்ணி ஆற வச்சுக்கிற ரைஸை சேர்த்துக்கொள்வோம். கூடவே கொஞ்சமாக சாய் சாஸ் அண்ட் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிற கேரட் சேர்த்துட்டு நல்ல ஹை ஃப்ளேமில் இதை இப்போ குக் பண்ணணும். ரைஸ் செய்யப்போக்குள்ள ஹை ஃப்ளேமில் செஞ்சோம்னு சொன்னால் அந்த ரைஸ் நல்லா உதிரியாக வரும். அண்ட் கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா லீக்ஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான நல்ல டேஸ்டான எக் பட்டர் garlic ரைஸ் ரெடி. இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ரெசிபியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.